verses. முதல் 10 வசனங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, சபையை கூடி வரவழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக 2 வெள்ளி பூரிகைகளை செய்து கொள்வாயாக. அவைகள் ஒரே வெள்ளித்தகட்டால் செய்யப்பட வேண்டும். அவைகளை ஊதும்போது சபையார் எல்லாரும் ஆசரிப்பு கூடார வாசலில் உன்னிடத்தில் கூடி வர வேண்டும். ஒன்றை மாத்திரம் ஊதினால் இஸ்ரவேலில் 1000 தலைவராகிய பிரபுக்கள் உன்னிடத்தில் கூடிவர கடவர்கள். நீங்கள் அவைகளை பெருந்தொனியாய் முழக்கும் போது கிழக்கே இறங்கியிருக்கிற பாளையங்கள் பிரயாணப்பட கடவது. அவைகளை நீங்கள் 2ஆந்தரம் பெருந்தொனியாய் முழக்கும் போது தெற்கே இறங்கியிருக்கிற பாளையங்கள் பிரயாணப்பட கடவது. அவர்களை பிரயாணப்படுத்துவதற்கு பெருந்தொனியாய் முழக்க வேண்டும். சபையை கூட்டுகிறதற்கு நீங்கள் ஊத வேண்டியதே அன்றி பெருந்தொனியாய் முழக்க வேண்டாம். ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர் பூரிகைகளை ஊதக்கடவர்கள். உங்கள் தலைமுறை தோறும் இது உங்களுக்கு நித்திய கட்டளையாயிருக்க கடவது. உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகும்போது பூரிகைகளை பெருந்தொனியாய் முழக்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் மகிழ்ச்சியின் நாளிலும் உங்கள் பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் உங்கள் சர்வாங்க தகன பலிகளும் சமாதான பலிகளும் செலுத்தப்படும் போது பூரிகைகளை ஊத வேண்டும். அப்பொழுது அவைகள் உங்கள் தேவனுடைய சமூகத்தில் உங்களுக்கு ஞாபக குறியாயிருக்கும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றார். Right, we read about the trumpets. பூரிகைகளை குறித்து நாம் வாசித்தோம். Actually, I wanted to preach to you this evening about the mind. இந்த மாலை வேளையிலே உங்கள் மத்தியிலே சிந்தனையை குறித்து பேச நான் மனதாய் And I started preparing my sermon on the mind of the Christian. கிறிஸ்துவனுடைய நினைவுகளை குறித்து நான் என்னோட பிரசங்க குறிப்பை நான் எழுத What you must allow in your mind and what you must reject and how do we transform the mind, the Christian mind. கிறிஸ்துவர்கள் நம்மளுடைய சிந்தனைகளை நாம் என்ன யோசிக்க வேண்டும், எதை நாம் தடுக்க வேண்டும், எதை நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தேன். So I started my notes writing the topic mind. எனவே சிந்தனையை குறித்ததான தலைப்பிலே என்னுடைய பிரசங்க குறிப்பை நான் I ended up, working out a sermon on the trumpets. ஆனாலும் கூட எழுதி முடிக்கும் பொழுது பூரிகைகளை குறித்து எழுதும்படியாய் நான் முடித்தேன். There is actually a connection between the trumpet and the mind. So I stopped with the trumpet and maybe in the mind we will continue later on. இந்த பூரிகைகளுக்கும் சிந்தனைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அதனால இன்னொரு தடவை இந்த சிந்தனை குறித்து நாம் பார்ப்போம். Okay, let's come to the trumpets. Listen very carefully. கவனமாய் கேளுங்கள். இந்த பூரிகை குறித்து நான் பேச போகிறேன். Because the trumpets were a very important item in the life of the Israelites. இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில் இந்த பூரிகை என்ற இந்த கருவி மிக மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. If you followed the reading, you would have realized that at every celebration or gathering or movement of the Israelites, the trumpets were sounded. நீங்க நன்றாக கவனிக்க கூடுமானால் ஒவ்வொரு தடவையும் இஸ்ரவேலர்கள் மத்தியிலே ஒரு கூட்டமோ அல்லது ஒரு கொண்டாட்டமோ ஒரு பண்டிகையோ அல்லது இஸ்ரவேலர்கள் இடம் மாறி போக வேண்டும் என்ற நேரங்களிலே இந்த பூரிகையை ஊதுவார்கள். Nothing happens in the community of the Israelites without the sounding of the trumpets. இந்த பூரிகைகள் ஊதப்படாமல் இஸ்ரவேலர்களுடைய சமூகத்திலே எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யப்படாது. Even the sacrifices and offering happens with the blowing of the trumpets. ஒரு காணிக்கையாக இருக்கட்டும் அல்லது பலி செலுத்தலாக இருந்தாலும் கூட இந்த பூரிகைகளை ஊதிதான் அவர்கள் எல்லாம் செய்வார்கள். Only nowadays we don't blow the trumpets much. ஆனால் இந்த நாட்களில் தான் நம்ம பூரிகை ஊதுகிறது இல்லை. But in the life of the Israelites it was almost everything was controlled by the sound of the trumpet. ஆனால் இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாவற்றிற்கும் இந்த பூரிகை ஒரு கட்டுப்பாடாக இருந்தது. Now the 5 reasons why the trumpet was used in the community of Israelites. இஸ்ரவேலர்களுடைய சமூகத்திலே ஏன் இந்த பூரிகைகள் பயன்படுத்தப்பட்டது என்று 5 காரியங்களை உங்களோடு சொல்கிறேன். All 5 reasons are in the first 10 verses. இந்த 5 காரணங்களும் முதல் 10 வசனங்களில் அடங்கி இருக்கிறது. Number 1,
All the trumpets were blown. When two trumpets, I think you understand. Moses was asking, God was asking Moses to make two silver trumpets. இங்கே தேவன் மோசேயின் இடத்துல சொல்லுகிறார் இரண்டு வெள்ளியினாலே இரண்டு பூரிகைகளை செய்யும்படி சொல்லுகிறார். So when the people, the priest blow both the trumpets, எனவே ஆசாரியர்கள் அந்த இரண்டு பூரிகைகளும் ஊதும் பொழுது the whole congregation will come together. எல்லா இஸ்ரவேலர்களும் அந்த கூட்டத்திற்கு முன்பாக வருவார்கள். We are talking about 2 million people, நாம் 2 கோடி ஜனங்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். That means those trumpets must be really very powerful. அப்படி என்றால் அந்த பூரிகைகள் அவ்வளவு சத்தமாக பலமாக இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். The sound must reach 2 million people. அவர்கள் அந்த பூரிகையுடைய சத்தம் 2 கோடி ஜனங்கள் பூரிகை ஊதப்பட வேண்டும். So when both the trumpets are blown, the whole 2 million of them will come together to Moses and Aaron. எப்பொழுதெல்லாம் அந்த 2 பூரிகைகள் ஊதப்படுகிறதோ ஜனங்கள் எல்லோரும் மோசேக்கு முன்பாக வந்து கூடி நிற்பார்கள். So the trumpet was used for the unity of the people. எனவே ஜனங்களுடைய கூடுதலுக்காக அந்த பூரிகைகள் பயன்படுத்தப்பட்டது. The trumpet sounds, the congregation of 2 million must come together. எப்பொழுதெல்லாம் அந்த பூரிகை சத்தம் கேட்கிறதோ ஜனங்கள் எல்லோரும் மோசேயினுடைய சமூகத்திற்கு முன்பாக வந்து Unity was a very important factor for the community of God. தேவனுடைய சமூகத்திலே ஒற்றுமை என்ற வார்த்தைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. That is why the Lord says, you are the living temple. எனவே தான் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களே ஜீவனுள்ள ஆலயம் என்று சொல்கிறார். 1 Corinthians chapter 3 verse 16. 1 கொரிந்தியர் 3:16. That is not talking about our body, your body is a living temple, it says, but it's not talking about the physical body. It is talking about the congregation, the church. அந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது தேவன் நம்முடைய சரீர பிரகாரமான ஆலயத்தை சொல்லவில்லை, ஆனால் கூடி வருகிற அந்த ஆலயத்தை குறித்து பேசுகிறார். Our body is also the temple, but that is stated in 1 Corinthians 6:19. 1 கொரிந்தியர் 6:19 நம்முடைய சரீரமும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. But in 1 Corinthians 3:16 he is talking about the church as the body of Christ. ஆனாலும் 1 கொரிந்தியர் 3:16 வாசிக்கும் பொழுது சபையானது தேவனுடைய சரீரமாக காணப்படுகிறது. And then he says, if anyone destroys this body, I will destroy. எனவே தான் அவர் சொல்றார், ஒருவன் இந்த ஆலயத்தை கெடுத்து போட்டால் நான் அவனை கெடுத்து போடுவேன் என்று ஆண்டவர் சொல்றார். So you and I have no license to destroy the body of the Lord. எனவே தேவனுடைய சரீரமாய் இருக்கிற சபையை கெடுத்து போடுவதற்கு நமக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. We cannot work against the church. சபைக்கு விரோதமாக நாம் செயல்பட முடியாது. We cannot work in dividing the church into pieces. தேவனுடைய சபையை நாம் பல பங்காக கூறு போட்டு நாம் செய்ய முடியாது. The church was always supposed to be united. தேவனுடைய சபையானது எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். We can have weaknesses. அதிலே பலவீனங்கள் இருக்கலாம், but disunity was never allowed. ஆனால் சபையிலே வித்தியாசங்கள் கூறு போட்டு அதை பிரிக்க முடியாது. So the trumpet was used for the unity of the community. தேவனுடைய சமூகத்தில் ஜனங்கள் ஒன்றாக கூடி வரும்படியாக அந்த பூரிகைகள் பயன்படுத்தப்பட்டது. Number 2, இரண்டாவது, when one trumpet is blown, ஒரு பூரிகை ஊதப்பட்டால் only the leaders will come to the tribal leaders, the tribes, the 12 tribes, they have leaders there. They will come to Moses and Aaron. முதல் பூரிகை ஒரே ஒரு பூரிகை மட்டும் ஊதப்படுகிற சமயத்திலே கோத்திரங்களின் தலைவர்கள் மோசேக்கு முன்பாக கூடி வருவார்கள். Numbers 10 doesn't tell us why the leaders come. இங்கே என்னாகும் 10 நாம் வாசிக்கும் பொழுது ஏன் மூப்பர்கள் கூடி வந்தார்கள் என்று சொல்லப்படவில்லை. But I'm sure Moses shared with them about the future, the plans, his vision. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயமாக மோசே அவர்கள் தலைவர்களிடத்தில் மூப்பர்களிடத்தில் தேவனுடைய திட்டங்களை குறித்து எதிர்காலத்தை குறித்து பேசியிருப்பார். Moses could have also shared with them what the Lord has been speaking to him. அல்லது தேவன் தன்னோடு பேசின காரியங்களை குறித்து மூப்பர்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார். So number 2, in the community of the Lord, இரண்டாவதாக தேவனுடைய சமூகத்தின் மத்தியிலே the leaders come together to listen to what the Lord has for the whole church. மூப்பர்களும் தலைவர்களும் சபைக்காக ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்ற வார்த்தையை கேட்கும்படியாக கூடி வந்தார்கள்.
it must happen. It must happen. The leaders must come together. அது நிச்சயமாக நடக்க வேண்டும். மூப்பர்கள் கூடி வர வேண்டும். We cannot say, I don't have work la, I got lot of work la, I got 10 children, 15 children la, all this, I cannot come. Then you don't qualify to be a leader. ஒரு மூப்பராக இருந்து கொண்டு எனக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, குடும்ப பிள்ளை குட்டி நிறைய இருக்குன்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு இருக்க முடியாது. அப்படி சொல்லக்கூடுமானால் நாம் மூப்பராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்களாக ஆயிடுவோம். Leaders cannot be lazy. மூப்பர்கள் சோம்பேறிகளாக இருக்க முடியாது. Leaders cannot put the Lord's work as something like when I do it when I have the time or leisure. மூப்பர்களாக இருக்கிறவர்கள் தேவனுடைய காரியங்களை நான் எனக்கு நேரம் இருந்தால் பிறகு பார்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய சாத்தியமாக நாம் வைக்க முடியாது. When one trumpet sounds, the leaders come. எப்பொழுதெல்லாம் ஒரு பூரிகை ஊதப்படுகிறதோ மூப்பர்கள் கூடி வர வேண்டும். Because they need to listen what God is speaking to them. காரணம் தேவன் என்ன பேசுகிறார் என்பதை கேட்பதற்கு அவர்கள் கூடி வர வேண்டும். Number 3. மூன்றாவதாக, the third one is an alarm. The sounding of the trumpet that sounds like an alarm. Bang, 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 maybe that's. மூன்றாவது அந்த பூரிகை ஊதும் பொழுது எச்சரிக்கையின் ஒலியாக இருக்கிறது. That is the third. It's time for us to move now. மூன்றாவதாக அந்த பூரிகை எச்சரிக்கை தொனியில் ஒலிக்கப்படும் பொழுது அதனுடைய அடையாளம் என்னவென்றால் நாம் இந்த இடத்தை விட்டு அடுத்த வேற இடம் போக போகிறோம், ஆயத்தமாகுங்கள் என்ற எச்சரிக்கை. Right. Sometimes the people can get very 2 million people, they can get very comfortable in one particular place. இந்த ஜனங்கள் எல்லாம் ஏறக்குறைய 2 கோடிகளுக்கு மேலான ஜனங்கள் அவர்களுடைய இடங்களிலே அப்படியே சொகுசாக தங்கி இருக்கக்கூடும். We just had a baby, my grandfather is very sick, going to die. This is not the time to travel, it's raining, it's very cold or it's very hot. It seems to be very comfortable here, let's stay here. பலருக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். என்னுடைய பிள்ளை பிறந்திருக்கிறது, அல்லது தாத்தா வியாதியாக இருக்கிறார், இல்ல இந்த இடம் நல்லா இருக்கு, இல்ல மழைக்காலமா இருக்கிறது, எங்கேயும் நகர முடியாது, அதனால சொகுசா இங்கே தங்கிடலாம் என்று பல காரணங்கள் அவர்களுக்கு இருக்கு. You can imagine 2 million people moving, it's not easy. கற்பனை பண்ணி பாருங்கள், 2 கோடி ஜனங்கள் ஒரே நேரத்தில் நகர வேண்டும் என்றால் அது ஒரு பெரிய நடக்க முடியாத ஒரு காரியம். And they have their large families, and then they have their cows, the goats, the chicken, the doves and everything. ஒவ்வொருத்தருக்கும் பெரிய பெரிய குடும்பங்கள் இருந்திருக்கு. அவர்களுடைய கால்நடைகள், ஆடு மாடுகள் அப்படின்னு பலவிதமான கால்நடைகள் பிராணிகள் எல்லாம் அவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்திருக்கிறது. To pack all these and leave is never an easy task. இது எல்லாவற்றையும் அப்படியே எல்லாத்தையும் பேக் பண்ணி அப்படியே நகரணும்னாக்கா அது ஒரு சாதாரண காரியம் அல்ல. So God said, I'm going to sound an alarm. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் ஒரு எச்சரிக்கையின் ஒலியை நான் உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். And when the sound comes, you better move. அந்த எப்பொழுதெல்லாம் இந்த எச்சரிக்கையின் தொனி வருகிறதோ நீங்கள் கண்டிப்பாக நகர ஆரம்பிக்க வேண்டும். I don't care whether you have a new born baby or your grandfather is going to die. Somehow you got to move. உங்களுக்கு புதிதாக குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, அல்லது தாத்தா வியாதியாக இருக்கிறாரோ, என்ன காரணங்கள் இருந்தாலும் அதை பத்தி அவருக்கு தேவனுக்கு கவலை இல்லை. I'm sure 2 million people, there could have been lot of needs and there could be many reasons why at least some don't want to move. 2 கோடி ஜனங்கள் இருக்கிற அந்த இடத்திலே பலருக்கு பலவிதமான காரணங்கள் இருந்திருக்கும். அவர்கள் புறப்பட ஆயத்தப்படாம இருப்பதற்கு காரணங்கள் இருந்திருக்க கூடும். But when the sound comes, you like it or not, you move. ஆனால் எப்பொழுதெல்லாம் இந்த எச்சரிக்கையின் பூரிகை ஊதப்படுகிறதோ அவர்கள் கண்டிப்பாக ஆயத்தப்பட வேண்டும். If you don't move, you are left out. நீங்கள் புறப்படாவிட்டால் நீங்கள் பின்னாலே விட்டு விடப்படுவீர்கள். 4th reason, the sounding of the trumpet. 4வது பூரிகையின் சத்தம். When you are going to fight, நீங்கள் போருக்கு போகும்போது. So Moses tells the people, மோசே ஜனங்களை பார்த்து சொல்கிறார், there are sometimes when you are moving, you will have opposition, adversaries, enemies will come. நீங்கள் சில சமயங்களில் புறப்படும் பொழுது உங்களுக்கு எதிராக எதிராளிகள் வருவார்கள். But when the trumpet sound, you hear the trumpet sound, ஆனால் எப்பொழுது அந்த பூரிகையின் சத்தத்தை நீங்க கேட்கிறீங்களோ, you fight. நீங்கள் போர் செய்ய வேண்டும். You don't hide. நீங்கள் ஓடி ஒளிய கூடாது. You don't run or retreat. நீங்கள் புறமிட்டு ஓட கூடாது. You should not be scared. நீங்கள் பயந்து ஓட கூடாது. You got to fight for your land. உங்களுடைய தேசத்திற்காக நீங்கள் போர் செய்ய வேண்டும். I will sound the alarm, you fight. நான் எச்சரிக்கை தொனியை ஏற்படுத்துவேன், நீ போர் செய்ய வேண்டும். Rest of it the Lord will take care. மீதியான காரியத்தை தேவன் பார்த்துக் கொள்வார். Finally, the 5th one. கடைசியாக 5வது. Moses tells when the trumpet is sounded, மோசே சொல்லுகிறார், பூரிகையின் சத்தம் எழுப்பப்படும் பொழுது, it is over celebration, when there is so much of joy and laughter, the trumpet will sound.
எப்பொழுதெல்லாம் கொண்டாட்டங்கள் சந்தோஷம் வெற்றியை அறிகுறி கொண்டாடப்படும் பொழுது இந்த பூரிகையின் சத்தம் ஒலிக்கப்படும். That includes the beginning of the month, celebrations, offerings, burnt offerings. அந்த இப்படிப்பட்ட சந்தோஷமான பூரிகை சத்தம் மாதத்தின் முதல் நாள் அல்லது கொண்டாட்டங்கள் காணிக்கைகள் அல்லது பலி செலுத்தும் பொழுதெல்லாம் இந்த சந்தோஷத்தின் பூரிகை சத்தம் எழும்பும். So the Christian community or the Israelite community was a celebrating community. அப்படி பார்க்கும் பொழுது இந்த இஸ்ரவேல் சமூகத்தினர் எப்படிப்பட்டவர்கள் என்றால் எல்லா நாட்களிலும் கொண்டாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். So the five things were always there in the community of Israel. இந்த ஐந்து விதமான காரியங்கள் எல்லா காலங்களிலும் இஸ்ரவேல் சமூகத்தின் மத்தியில் இருந்து கொண்டிருந்தது. Number 1, there must be unity. ஒன்றாவது அங்கே ஒற்றுமை இருக்க வேண்டும். Number 2, the leaders come together to receive revelation from God. இரண்டாவது மூப்பர்கள் எல்லாம் கூடி வந்து தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். And that time it was through this time the Lord speaks to apostles, prophets, evangelists, pastors, teachers, and also directly to his community through the Holy Spirit. இந்த நாட்களிலே ஆண்டவர் ஊழியக்காரர்கள் மத்தியிலும் சுவிசேஷகர்கள் மத்தியிலும் மூலமாக பேசுகிறார். ஆனாலும் கூட अनेक வேளைகளிலே நேரடியாக தனிப்பட்ட மனுஷரோடு ஆண்டவர் பேசுகிறார் பரிசுத்த ஆவியானவர். The sound of the trumpet is for you to always move forward. மூன்றாவது இந்த பூரிகையின் சத்தம் நீங்கள் முன்னேறி செல்லும்படியாக அறிகுறி கொடுக்கிறது. Moses always said, when the trumpet is sounded, you get up and move. மோசே சொல்கிறார், எப்பொழுதெல்லாம் இந்த மூன்றாவது பூரிகையின் ஒலி கேட்கும் பொழுது நீ எழுந்து புறப்பட ஆயத்தப்படு. Fourthly, to fight. நான்காவது நீ போர் செய்ய வேண்டும். The Christian is a fighter. கிறிஸ்தவர்கள் யுத்தம் செய்கிறவர்கள். We don't simply sit down and lose the battle and sit down and cry. நாம் சும்மா அப்படியே உட்கார்ந்து கொண்டு யுத்தத்தில் தோற்று போய்ட்டோம் என்று அழுது கொண்டிருக்கிறோம். We are here to fight and win. நாம் இங்கே யுத்தம் செய்து நாம் வெற்றியை பெறுவதற்காக இருக்கிறோம். Fifthly, we are a celebrating community. ஐந்தாவதாக நாம் கொண்டாடுகிற கூட்டமாக இருக்கிறோம். We laugh and we laugh. நாம் சிரித்துக்கொண்டே இருப்போம். That is why these days I think the Lord is pouring upon us the spirit of laughter. எனவே தான் நான் நினைக்கிறேன் இந்த நாட்களில் ஆண்டவர் நம்மில் சிலரில் அந்த சிரிப்பின் ஆவியை ஊற்றுகிறார். So you laugh, you celebrate in the presence of God. தேவனுடைய சமூகத்திலே பிரசன்னத்திலே நீங்கள் அவருடைய ஆவியிலே மூழ்கி சிரித்து சந்தோஷமாக கொண்டாடுகிறீர்கள். We are a celebrating community. இஸ்ரவேல் சமூகத்தினர் கொண்டாடுகிற கூட்டமாக இருந்தார்கள். Okay, let's go to an example of the blowing of the trumpet in the Bible. வேதத்திலே பூரிகைகள் ஊதப்படுகிற சில காரியங்களை நாம் பார்ப்போம். I'm going to speak to you this evening very quickly on the alarm sounding. மிக சீக்கிரமாக இந்த எச்சரிக்கையின் பூரிகை குறித்து உங்களோடு பேசுகிறேன். Now I think if you have followed your YouTube or your internet, you would have heard about many places in the world where the trumpet sound has been heard. ஒருவேளை நீங்க யூடியூப்ல இன்டர்நெட்ல நீங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இப்ப சமீபத்துல பல காட்சிகளை போட்டுறாங்க. பல இடத்துல இந்த மேகங்கள்ல ட்ரம்பெட் இந்த பூரிகை ஊதுற சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Actually I don't normally believe all these things la. பொதுவா நான் இதெல்லாம் ரொம்ப நம்புறது கிடையாது. So they sent me and as usual I didn't believe. எப்பொழுதும் போல எனக்கு அந்த பட காட்சி அனுப்புனாங்க. எப்பொழுதும் போல நான் அதை பார்த்துட்டு I didn't even listen to the sound of the trumpet. I didn't even listen to the, அந்த படக்காட்சியை பார்க்கும் பொழுது sound of the trumpet. Okay, I didn't even listen. அந்த படக்காட்சியை பார்க்கும் பொழுது அந்த சத்தத்தை என்னால கேட்க முடியல. Until I came across a very reputable international magazine. கடைசியில நான் அகில உலகத்துல மிக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்துவ பத்திரிகை சஞ்சிகை மூலம் நான் கேள்விப்பட்டேன். And there they wrote about the sound of the trumpet and it is true it seems. அந்த பத்திரிகையிலே இந்த பூரிகையின் சத்தத்தை குறித்து பேசினார்கள். அது உண்மையாக இருந்தது. And then I started believing it. அதன் பிறகு நான் நம்ப ஆரம்பித்தேன். Our dear brother Mr. Karunanidhi Jayaram says there was trumpet sound in this church. பிரதர் கருணாநிதி சொன்னார் நம்ம சபையிலே பூரிகையின் சத்தம் கேட்டது என்று சொன்னார். Correct. You see he said there's a security guard outside. Right in the எத்தனை மணிக்கு 1 மணிக்கு 1 o'clock when there was nobody here, no one was here, we have all gone out. It seems suddenly for the security guard he got stunned because he heard trumpet sound inside the church. ஏறக்குறைய 1 மணி நடுராத்திரி 1 மணியில சபையில யாரும் இல்ல, எல்லாம் போயாச்சு. கீழ இருக்கிற பாதுகாவலர் திடீரென்று இந்த பூரிகை ஊதுற சத்தத்தை கேட்டு அவர் அப்படியே கொஞ்சம் பயந்து போயிருந்தார். So அது எப்ப போன வருஷமா last year போன வருஷம் நடந்தது. last year it happened.
last. So you want to hear trumpet sound? You wait somewhere there. அப்படி அந்த என்ன இந்த பூரிகை சத்தம் கேட்கணும்னு ஆசையா இருந்தா நடுராத்திரில வந்து உட்கார்ந்துருங்க. Angels might be blowing trumpets and dancing. You don't know. ஒருவேளை தூதர்கள் எல்லாம் இங்க கூடி ட்ரம்பெட் அப்படியே ஊதி ஆடிட்டு இருந்திருப்பாங்க. Anyway, the man who heard was actually a Hindu man. He doesn't know anything about trumpets or sounds, you know. அந்த சத்தத்தை கேட்ட அந்த பாதுகாவலர் வந்து ஒரு இந்து நபர், அவருக்கு இது குறித்து தெரியாது. He doesn't know anything. He heard it for the first time and he said, "Hey, who is inside the church blowing trumpets at this time?" அவர் அந்த சத்தத்தை கேட்டுட்டு இந்த நேரத்துல யார் சர்ச்சுக்குள்ள இருந்துட்டு இத ஊதிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவருக்கு பெரிய குழப்பம். Okay, that was a good one. Right, let's turn to Joel chapter 2 verse 15. யோவேல் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை திருப்பி. Look at the trumpet sound again. இங்கே மறுபடியுமாக அந்த பூரிகையின் சத்தத்தை கேட்கிறோம். Joel 2:15. Somebody read quickly. This book quite difficult to find now. Short book, 15. சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசாரிப்பை கூறுங்கள். Right, there you are. படிமா படிமா இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பால் உண்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள், மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. There was a problem in the time of Joel. யோவேல் தீர்க்கதரிசியின் காலத்துல ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. So the Lord spoke to Joel and he told him to do what he told Moses to do. இந்த சமயத்துல ஆண்டவர் மோசேயினிடத்தின் காலத்துல அவரிடத்துல என்ன சொன்னாரோ அதே மறுபடியும் யோவேலினிடத்துல பேசுகிறார். He told Joel, blow the trumpet now, it's time to blow. யோவேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் நேரம், இப்பொழுது நீ பூரிகையை ஊது என்று சொல்லுகிறார். So probably Joel asked God, what do I blow? இப்பொழுது ஒருவேளை யோவேல் கேட்டிருக்கலாம், நான் எதை ஊத வேண்டும் என்று ஆண்டவர் கேட்கிறார். 5 sounds of the trumpet. I told you earlier, 5 sounds. நான் முதலே சொன்னது போல 5 விதமான பூரிகையின் சத்தம் இருந்தது. It was actually the sound of alarm. You will read that in chapter 2 verse 1. Joel 2:1. யோவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே எச்சரிக்கையின் பூரிகையை ஊதும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப யார் படிக்கிறாங்க யாரும் சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள். எச்சரிப்பின் சத்தம். Sound and alarm. எச்சரிக்கையின் சத்தத்தை எழுப்புங்கள். Alarm means I told you 2 things. Number 1, you move. எச்சரிக்கையின் ஒலி கேட்கும் பொழுது நான் 2 காரியம் சொன்னேன், நீங்கள் புறப்பட வேண்டும். Number 2, you fight. இரண்டாவது நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டும். Now Joel's time they were called to fight. இப்பொழுது யோவேலின் காலத்திலே அவர்கள் யுத்தம் செய்யும்படியாக தேவன் அழைக்கிறார். Now listen very carefully. This is where this is important. What do you fight? இது முக்கியமான காரியம். யுத்தம் செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எது கூட நம்ம யுத்தம் செய்ய வேண்டும். What was Joel asking the people to fight? What was the enemy? Who was the enemy? யோவேலிடத்தில் யுத்தம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது கேள்வி எழும்புகிறது, யாருடன் யுத்தம் செய்ய வேண்டும், எதற்காக யுத்தம் செய்ய வேண்டும்? The enemy was not people but locusts. இந்த சமயத்தில் எதிராளிகள் மனிதர்கள் அல்ல, ஆனால் வெட்டுக்கிளிகள். Right. You know what happened? The locusts came and attacked the Israelites. இஸ்ரவேல் தேசத்தை இந்த அதிகமான திரளான வெட்டுக்கிளிகள் வந்து தாக்கியது. They have eaten everything in the land. இந்த வெட்டுக்கிளிகள் வந்து நிலத்தில் உள்ள எல்லா பயிர்களையும் சாப்பிட்டு விட்டது. So it is time to fight. எனவே இந்த நேரம் இதுதான் யுத்தம் செய்கிற நேரம். You got to fight the locusts. இந்த வெட்டுக்கிளிகளை எதிர்த்து நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டும். So God says, sound the alarm. This is the time alarm must be sounded. ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் நேரம், எச்சரிக்கையின் பூரிகையை சத்தமிடுங்கள் என்று சொல்லுகிறார். We have an enemy in the form of locust and we got to fight. நமக்கு வெட்டுக்கிளியின் ரூபத்திலே நமக்கு எதிராளிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நாம் யுத்தம் செய்ய வேண்டும். So what does Joel tell them to do? இப்போ யோவேல் ஜனங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்? If you are married, நீங்கள் திருமணமாய் இருந்தால் this is the first night. இதுதான் உங்களுக்கு முதல் ராத்திரி. Man, leave the room, come out. புருஷன் தன்னுடைய அறையை விட்டு வெளியே வர வேண்டும். Woman, leave the room, come out. மனைவியானவள் தன்னுடைய மறைவை விட்டு வெளியே வர வேண்டும். Let the old man, the child come out. முதியோர்களும் பிள்ளைகளும் வெளியே வர வேண்டும். I want everybody to fast and pray.
எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து உபவாசித்து ஜெபிக்க We வேண்டும். are going to fight against the locusts. இந்த வெட்டுக்கிளிகளுக்கு விரோதமாக நாம் எழுப்பி யுத்தம் செய்ய வேண்டும். Why? ஏன்? You know what did the locusts do? இந்த வெட்டுக்கிளிகள் என்ன செய்தது? Chapter 1 verses 5 to 7. We are still in Joel. யோவேல் 1 அதிகாரம் 5 முதல் 7 வரை. வெறியரே விழித்து ஆகுங்கள், திராட்சரசம் குடிக்கிற சகல ஜனங்களே, புது திராட்சரசத்தின் மித்தம் அலறுங்கள், அது உங்கள் வயிற்றில் என்று விளக்கப்பட்டது. எண்ணி முடியாத ஒரு பலந்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறது. அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், துஷ்ட மிருகத்தின் கடவாய் பற்கள் அதற்கு உண்டு. Right, okay. Now, okay, he is talking about locusts actually. Now you go on reading. So he says the wine has been cut off from the people. திராட்சரசம் ஜனங்கள் குடிக்க முடியாமல் தடை செய்யப்பட்டது. So this locust has been attacking the wine in Israel. இஸ்ரவேல் ஜனத்திலே இந்த திராட்சரச பழத்தை இந்த வெட்டுக்கிளிகள் எல்லாம் சாப்பிட்டு ஆகிவிட்டது. Number 2, they have been eating also the grains, the seeds. இரண்டாவது அவர்களுடைய பயிர்களை எல்லாம் அது சாப்பிட்டது. Probably barley, wheat and rice or whatever. All the seeds have been eaten up. அவர்கள் விதைத்திருந்த எல்லா விதமான பயிர்களை அது சாப்பிட்டு விட்டது. Then you will read in verse 10. Verse 10, Saplu. 10வது வசனத்தில் இந்த காரியங்களை நீங்கள் வாசிக்கலாம். வயல்வெளி பாழாயிற்று, பூமி துக்கம் கொண்டாடுகிறது. Okay. So you heard that. Now listen very carefully. The wine plant has been eaten by the locust. இந்த திராட்சை பழங்கள் எல்லாம் வெட்டுக்கிளிகளால் சாப்பிடப்பட்டு விட்டது. The grains, the food have been eaten by the locust. பயிர்கள் எல்லாம் இந்த வெட்டுக்கிளியினால் தின்னப்பட்டு விட்டது. So what is Joel saying? Your drink is gone, your food is gone. இப்போ யோவேல் சொல்லுகிறார், உங்களுடைய நீங்க குடிக்க வேண்டிய திராட்சரசம் அங்கே அழிந்து விட்டது, நீங்கள் சாப்பிட வேண்டிய பயிர்கள் உணவு எல்லாம் தீர்ந்து விட்டது. And verse 13 Joel says even the temple the priest must pray. இப்பொழுது 13ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது யோவேல் சொல்லுகிறார், ஆலயத்தின் ஆசாரியர்களும் சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். Why? ஏன்? Because the people now cannot bring the wine to the temple or the grain to the temple. காரணம் ஜனங்கள் இப்பொழுது திராட்சரசத்தையோ அல்லது அவருடைய பயிர்களையோ ஆலயத்திற்கு கொண்டு வர முடியாது. So you see the whole Israelite community is going bankrupt. இப்பொழுது இந்த முழு இஸ்ரவேல் ஜனமே நஷ்டத்திற்குள்ளாக போய் கொண்டிருக்கிறார்கள். Something is happening that is disturbing the community. அந்த சமுதாயத்தை சீர்குலைக்கும்படியாக ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. So you sound the alarm. இப்பொழுது நீ எச்சரிக்கையின் பூரியை ஊது. It is time for the people to pray. ஜனங்கள் ஜெபிக்க வேண்டிய நேரம். It is time for the people to fast. ஜனங்கள் உபவாசிக்க வேண்டிய நேரம் இது. It is time to fight. இது யுத்தம் செய்கிற நேரம். The locusts must be destroyed. இந்த வெட்டுக்கிளிகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும். If you leave them alone, they will destroy you. அதை நீ அப்படியே விட்டுவிட்டால், கவனிக்காமல் விட்டால் அது எல்லாம் சேர்ந்து உங்களை அழித்து விடும். Now listen very carefully. கவனமாய் கேளுங்க. You and I are called to fight. நீங்களும் நானும் யுத்தம் செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். Does not mean armies of people alone. எதிரிகள் என்று சொல்லும் பொழுது மனித ரூபத்தில் வருகிற எதிராளிகள் மட்டுமல்ல. God considered the locust as an army of enemies. ஆண்டவர் இந்த வெட்டுக்கிளியின் கூட்டத்தை கூட எதிராளியின் ரூபம் என்று சொல்லுகிறார். So he says, sound the alarm, we want to fight now. ஆண்டவர் சொல்லுகிறார், எச்சரிக்கையின் பூரிகை ஊது, நாம் யுத்தம் செய்ய போகிறோம் என்று. Whether it's people or it's animal or insects, they have no right to come and take away what is rightfully yours. மனித ரூபத்தில் வருகிற எதிராளியாக இருந்தாலும் சரி, வெட்டுக்கிளி ரூபத்தில் வருகிற எதிரியா இருந்தாலும் சரி, மனிதனுக்குரிய உரிமைகளை பறிப்பதற்கு அவைகளுக்கு அதிகாரம் இல்லை. You and I cannot. This is an alarm, the sound of an alarm. I told you. நான் சொன்னதை போல இது எச்சரிக்கையின் ஒலியாக இருக்கிறது. So it is no time for us to be complacent. எனவே நாம் அமைதியாக அசந்து இருப்பதற்கு இது நேரம் இல்லை. This is no time to live a normal life. சாதாரணமான வாழ்க்கை வாழ்வதற்கு நேரம் இல்லை. You see how seriously Joel says, if you are married today and you are going into the bedroom with your new wife, first night, the alarm sounds you hear, you don't say wait, you cannot. You let go and you run. யோவேல் மிக கடுமையாக ஜனங்களை எச்சரிக்கிறார். காரணம் அந்த சூழ்நிலை அப்படி இருக்கிறது. புதிதாய் திருமணம் பண்ணி தன்னுடைய மனைவியுடன் முதல் ராத்திரியில் படுக்க போகிற மனுஷனை கூட யோவேல் சொல்லுகிறார், அவளை விட்டுட்டு நீ வெளியே வா என்று சொல்லுகிறார். Sometimes this kind of enemies attack our life and our families.
இந்த மாதிரியான எதிராளிகள் நம்முடைய வாழ்க்கையை கூட நம்முடைய குடும்பத்தை தாக்கக்கூடும். They may not attack you directly, but they will attack your produce. ஒருவேளை இந்த மாதிரியான எதிராளிகள் உங்களை நேரடியாக தாக்காமல் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை தாக்க, They will attack your house. உங்கள் வீட்டை தாக்கும். They will attack the place where you work. நீங்க வேலை செய்கிற இடத்தை இந்த எதிராளி தாக்குவான். Everything will be nice. எல்லாமே நன்றாக இருக்கும். Suddenly one grasshopper will come there. திடீரென்று பார்க்கும்போது ஒரே வெட்டுக்கிளி வரும். It can be from China or it can be from India. அது சைனாவிலிருந்து வரலாம் அல்லது இந்தியாவிலிருந்து வரலாம். Or it can be a grasshopper that was from Malaysia or Singapore. அல்லது மலேசியா சிங்கப்பூர்ல இருந்து உருவாகின ஒரு வெட்டுக்கிளியா இருக்கலாம். Suddenly the வெட்டுக்கிளி start வெட்றான். You know, வெட்றான் your life. அந்த வெட்டுக்கிளி திடீரென்று வந்து உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே அறுக்க ஆரம்பிக்கும். Suddenly the devil will be working against you. திடீரென்று பார்க்கும் பொழுது அந்த வெட்டுக்கிளி உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். He might have been your friend. ஒருவேளை உங்களுடைய நண்பராக இருந்திருக்கலாம். You might have got him the job. அவனுக்காக நீங்கள் அந்த வேலையை சிபாரிசு செய்திருக்கலாம். You might have taught him the job. அவனுக்கு அந்த வேலையை நீங்கள் தான் கற்றுக் கொடுத்தீர்கள். You would have helped him when he was down. அவன் கீழே விழுந்திருந்த பொழுது நீங்கள் அவனுக்கு கை கொடுத்து உதவி But when he grew up, ஆனால் அவன் வளர்ந்த பிறகு then you realize he is actually a locust. நீங்கள் அவன் வளர்ந்த பிறகு நீங்கள் அப்பொழுது தான் தெரிகிறது உங்களுக்கு இவன் ஒரு பெரிய வெட்டுக்கிளி என்று. He cuts where you have sown. நீங்கள் எங்கே விதைத்திருந்தீர்களோ அந்த இடத்தை பார்த்து அவன் வெட்ட ஆரம்பிப்பான். He cuts your family. அவன் உங்கள் குடும்பத்தை வெட்ட ஆரம்பிப்பான். He touches your children. உங்களுடைய பிள்ளைகளை தொடுவான். He touches your parents. உங்களுடைய பெற்றோர்களை அவன் தொடுவான். He touches your relatives. உங்களுடைய சொந்தக்காரர்களை He தொடுவான். touches somebody that you love. நீங்கள் நேசிக்கிற மற்றவர்களை தொடுவான். Suddenly you find that you are helpless and you go bankrupt. திடீரென்று பார்க்கும் பொழுது நீங்க எல்லா உதவியும் இல்லாமல் நஷ்டப்பட்டு போயிருப்பீர்கள். You don't know what to do. என்ன செய்வது என்று உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கும். They come suddenly without any warning. அவன் திடீரென்று எந்த ஒரு எச்சரிக்கை இல்லாமல் வந்திருப்பான். They eat everything, the plant, the wine, the grain, and then they shoot off. அவன் வந்து எல்லா அந்த திராட்சை ரசங்களையும் எல்லா பயிர்களையும் சாப்பிட்டு அழித்து விட்டு அப்படியே திடீரென்று மறைந்து For the next 6 months or 6 years, you are caught without any resource or any food. அதன் பிறகு அடுத்த 6 மாதம் அல்லது அடுத்த 6 வருடங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு சாப்பாடும் தண்ணீரும் இல்லாமல் எந்த ஒரு லாபம் இல்லாமல் நஷ்டத்திற்குள்ளாக கடந்து போய் கொண்டிருப்பீர்கள். Joshua says this is the time to Joel says this is the time to fight. யோவேல் சொல்கிறார் இதுதான் யுத்தம் செய்கிற நேரம் என்று சொல்கிறார். We won't take all this kind of situation sitting down. இந்த விதமான சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எதிர்கொண்டு சும்மா அப்படியே உட்கார்ந்து இருக்க முடியாது. So God tells Joel, ஆண்டவர் யோவேலை பார்த்து சொல்கிறார், some enemy has come from somewhere and is destroying your life. எங்கிருந்தோ ஒரு எதிராளி வந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க ஆரம்பித்து விட்டார். Don't you live your life as a normal life. இந்த தருணத்தில் நீங்கள் வாழ்க்கை அப்படி எப்பொழுதும் போல ஏதோ தான வாழ முடியாது. Everything needs to change. எல்லாமே மாற வேண்டும். If you are working for 8 hours or 10 hours or if you are busy with your golf or county or whatever, everything needs to change. நீங்கள் 8 மணி நேரமோ அல்லது 10 மணி நேரம் வேலை செய்றீங்களோ அல்லது உங்களுடைய பொழுதுபோக்கினுடைய காரியங்களை நீங்க எல்லாம் மாற வேண்டிய நேரம் வந்து விட்டது. If you are watching television for 5-6 hours, you cannot get away from the Tamil picture or the serial or the English picture or whatever it is, or YouTube or Facebook or any other nonsense. You got to change. நீங்கள் படம் டிவி தொலைக்காட்சி பார்க்குற அந்த பழக்கம் இருக்குதோ அல்லது எல்லா விதமான பொழுதுபோக்கு காரியங்கள் யூடியூப் இன்டர்நெட் அப்படி போன்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் மாற வேண்டும். I don't know some. Actually, I wanted to watch a serial. I wanted to see what it is because I've been constantly receiving people telling me that Indians are caught with serial. நான் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சீரியல் பார்த்து நிறைய பிரச்சனைகள் வருது என்று ஆண்கள் சொல்றதை கேட்டிருக்கேன். நானும் அதை பார்க்கணும்னு முயற்சி செய்றேன். 2 months ago itself I decided I must sit down and I want to watch a serial. I want to know what is happening. 2 மாசத்துக்கு முன்னாடி நான் தீர்மானம் பண்ணேன் கண்டிப்பா உட்கார்ந்து சீரியலை பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். No, not yet, but I will definitely watch. I am going to sit from the start. I want to see what is happening. So நான் எப்படியாவது முயற்சி செய்து பார்க்க நான் முயற்சி செய்றேன். Better not. You will be caught. So okay. Anyway, I hear people are simply mesmerized or brainwashed by this series. இந்த சீரியலை பார்க்கறவங்களோட வாழ்க்கையை பார்த்தாங்க அப்படியே அவங்க பூரித்து போய் அதிலே மெய்மறந்து ஐக்கியமாகி விடுறாங்க. It doesn't matter what you have done so far. இதுவரையிலும் நீங்க என்ன செய்திருக்கலாம் somehow your normal life
lifestyle got to change. ஆனால் எப்படியாகிலும் உங்களுடைய ஏதோதான வாழ்க்கை மாற வேண்டும். When the alarm sounds, எச்சரிக்கையின் பூரிகை ஊதப்படும் பொழுது, if you continue enjoying with your wife, with your work, or with your own vision, with your own occupation, நீங்கள் உங்களுடைய மனைவியோடோ அல்லது உங்களுடைய குடும்பத்தோடோ அல்லது உங்களுடைய சொந்த பொழுதுபோக்கு காரியத்தில் நீங்கள் தொடர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடும். by the time you come out from the room, your whole அறையிலிருந்து நீங்க வெளியே வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய எல்லா விதமான காரியங்கள் ஆசீர்வாதம், உங்களுடைய பயிர் எல்லாம் அழிந்து போய் நாசமாயிருக்கும். the locust will not show you any mercy. இந்த வெட்டுக்கிளிகள் உங்களுக்கு எந்த ஒரு கருணையும் காட்டாது. You cannot sit down and negotiate with the locust. இந்த வெட்டுக்கிளியுடன் உட்கார்ந்து நீங்க பேரம் பேச முடியாது. You cannot sign any agreement. இந்த வெட்டுக்கிளியுடன் நீங்க உட்கார்ந்து எதையும் நீ கையெழுத்து போட முடியாது. They don't care how you look or what language you speak. நீங்க யாரு, நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன பாஷை பேசுகிறீங்க என்ற காரியங்கள் அதுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு கிடையாது. You can be a multi-millionaire or you can be a beggar. நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம் அல்லது பிச்சைக்காரனாக இருக்கலாம். With your money you cannot bribe the locust. உங்களுடைய பணத்தை கொண்டு இந்த வெட்டுக்கிளிகளுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுக்க முடியாது. Or you might be a beggar, you cannot beg the locust to leave. அல்லது நீங்கள் ஒரு பிச்சைக்காரனாக இருந்து வெட்டலாம் சாப்பிட்டு எல்லாத்தையும் அழித்து விடுவதுதான் உங்களுடைய திட்டம். You and I use எங்களை திட்டங்களை மாற்றாவிட்டால் நாம் எல்லாவற்றையும் இழந்து போவோம். So Joel says, sound the alarm. This is the time not to sound two trumpets to get the people together. This is a sound of alarm. Sound it. எனவே யோவேல் சொல்லுகிறார், யோவேலிடத்தில் தேவன் சொல்லுகிறார், இதுதான் தருணம், இரண்டு பூரிகைகளை ஊதி ஜனங்களை ஒன்று கூட்டி யுத்தம் செய்ய ஆயத்தப்படுத்து என்று சொல்லுகிறார். People of God, தேவ ஜனமே, I believe we are living in a time that the alarm, I think, is sounding very clearly. நான் நினைக்கிறேன் நாம் வாழ்கிற இந்த நாட்கள் இந்த பூரிகைகளின் சத்தம் அங்கங்கே தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கிற காலத்தில் வாழ்ந்து Read the கொண்டிருக்கிறோம். newspaper or hear the news, you know what is happening all over the world and how Christians are oppressed and being persecuted and how the enemy seems to be eating into our ground. It is time for the sound. It is already, I believe, the alarm sound is being sounded. உலகம் முழுவதும் நாம் பார்க்கிறோம், பத்திரிகைகளில் செய்திகளை பார்க்கிறோம், வாசிக்கிறோம், கேட்கிறோம். உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் இந்த நாட்களில் ஒடுக்கப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள், அவர்கள் விரோதியினாலே சாப்பிடப்படுகிறார்கள். One place that is the locust that is eating away our field. ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது வெட்டுக்கிளிகள் நம்முடைய பயிர்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. In another place God is busy pouring his spirit into our people. இன்னொரு இடத்துல பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய ஜனங்கள் மீது தம்முடைய ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். You cannot sit in the middle and say I will be safe here when I am in the neutral gear. ஆனால் நீங்கள் நடுவுல உட்கார்ந்து கொண்டு நான் நடுவுல இருக்கும் பொழுது இரண்டு பாதிப்புல இருந்தும் பாதுகாப்பாக இருப்பேன் என்று சொல்ல முடியாது. Either you are being eaten away by the locust, ஒன்று நீங்கள் வெட்டுக்கிளியினால் சாப்பிடப்படுவீர்கள், or you are being filled with the Holy Spirit. அல்லது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுவீர்கள். Either you have become a victim, ஒருவேளை நீங்கள் பாதிப்படைவுள்ளவர்களாக மாறுவீர்கள், or you are murdering the locusts. அல்லது நீங்கள் வெட்டுக்கிளிகளை சாகடிப்பீர்கள். Either we are being destroyed or we are destroying them. ஒன்று நீங்கள் அழிந்து போவீர்கள், இல்ல அல்லது நீங்கள் வெட்டுக்கிளிகளை அழிப்பீர்கள். It is time, people of God, to be filled with the Holy Spirit and move on. எனவே தேவஜனமே, இதுதான் தருணம், நம் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு நாம் முன்னேற வேண்டிய காலம். You and I cannot be filled 80%, 90%, 60%, 20%. நம்முடைய அபிஷேகம் 80%, 60%, 40 அல்லது 20% ஆக இருக்க முடியாது. We need to live totally filled by the Holy Spirit. நாம் முற்றிலுமாக பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாக வாழ வேண்டும். You tell the devil, don't touch நீங்கள் பிசாசை பார்த்து தொடாதே என்று கட்டளையிடுங்கள். what I am earning in the name of God. இயேசு தேவனுடைய நாமத்திலே நான் சம்பாதிக்கிறதை தொடாதே. Warning. பிசாசை பார்த்து தேவனுடைய நாமத்திலே தொடாதே என்று அவனுக்கு எச்சரிக்கை. Because what I earn, காரணம் நான் சம்பாதித்ததெல்லாம் I use it for the glory of the Lord. தேவனுடைய மகிமைக்காக நான் பயன்படுத்துகிறேன். So devil, don't touch. எனவே பிசாசே நீ அதை தொடாதே. I told you earlier, when the grain was disturbed, when the wine was disturbed, the temple was also disturbed. நான் முதல்ல சொன்னது போல திராட்சை ரசம் அழிக்கப்பட்டது, பயிர்கள் அழிக்கப்பட்டது, இதன் நிமித்தமாக ஆலயமும் பாதிக்கப்பட்டது. So you tell the China locust or the Indian locust, I will use zigzag against you. எனவே நீங்கள் அந்த சைனா வெட்டுக்களை அல்லது இந்தியா வெட்டுக்களை பார்த்து சொல்லுங்க, நீ தொடர்ந்து வந்தீனா இந்த பூச்சி மருந்து அடிச்சு உன்னை சாவடிச்சு. We will not sit down and watch anymore. நாம் சும்மா கை கட்டி உட்கார்ந்து பார்க்க We மாட்டோம். will fast and pray and fight. நாங்கள் உபவாசித்து ஜெபித்து நாங்கள் யுத்தம் செய்வோம். I will not die, you die. நான் சாக மாட்டேன், நீ சாவாய். The locust must die. இந்த வெட்டுக்கிளிகள் சாக வேண்டும்.
So people of God, don't simply lose your ground or what God has blessed you to the locust. எனவே தேவஜனமே, நீங்கள் இருக்கிற இந்த தேசத்தை, உங்கள் இடத்தை இந்த வெட்டுக்கிளிகளுக்கு அப்படியே அசட்டுத்தனமாக விட்டு கொடுக்க வேண்டாம். Change everything. எல்லாவற்றையும் மாற்றுங்கள். Whatever needs to be changed, change. எது மாற வேண்டுமோ அதை மாற்றுங்கள். Whatever needs to be thrown off. எதெல்லாம் வீசப்பட வேண்டுமோ அதெல்லாம் வீசுங்கள். All that is not important, cut it off from your life. எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவையில்லாமல் முக்கியமில்லாமல் இருக்கிறதோ எல்லாவற்றையும் வெட்டி வீசுங்கள். Don't let the devil steal your time of prayer, the time of fasting, the time of intimacy, the time of worship. பிசாசானவன் உங்களுடைய ஜெப நேரத்தையும் உபவாச நேரத்தையும் உங்களுடைய தியான நேரத்தையும் திருடி விடாதபடி We go into war fighting the devil. இந்த நாம் யுத்தத்திற்கு சென்று இந்த பிசாசை போரிட வேண்டும். I like the man William Booth. வில்லியம் பூத் என்ற மனுஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். They call him the General Booth of the Salvation Army. இந்த சுவிசேஷ ரட்சிப்பின் ஊழியத்தினுடைய தலைவன் என்று அவர்களை சொல்வார்கள். He was bringing about the revival in America and in England after the Methodist revival. மெத்தடிஸ்டுடைய எழுப்புதலுக்கு பிறகு அமெரிக்காவில் இவர் மூலமாக எழுப்புதல் உண்டானது. இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் இவர் மூலமாக எழுப்புதல் உண்டானது. He was working about among the lost, the downtrodden, the poor people. இவர் அதிகமான ஏழைகள் மத்தியிலே, கைவிடப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களுடைய மத்தியிலே அதிகமான ஊழியம் செய்தார். You know what he did? அவர் என்ன செய்தார் தெரியுமா? He got a fantastic worship team. அவருக்கு நல்ல ஒரு ஆராதிக்கிற ஒரு குழு அவரோட இருந்தார்கள். Young girls and young boys. சிறு வாலிப பெண்களும் வாலிப பையன்மார்களும் இருந்தார்கள். They blow trumpets, you know, the small horns trumpets. அவர்கள் அந்த சின்ன அந்த பூரிகை, அந்த ட்ரம்பட் என்ற அந்த கருவியை ஊதுவார்கள். And they have the big drum set, they will bang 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 bang. அவர்கள் பெரிய அந்த தாளம் இருக்கும், அதை அடிச்சிட்டு இசை எழுப்புவாங்க. What was special was that, you know, William Booth and his team, they used the secular tune of songs and used it for their Christian, putting Christian words into secular tunes and sang those songs. Even the William Booth என்ன ஒரு ஸ்பெஷல் என்னக்கா, இந்த அவர் பாடுகிற உலகத்துல பாடுகிற ஒரு ராகத்தை எடுத்து அந்த வார்த்தைகளை மாற்றி ஆண்டவருடைய கிறிஸ்துவ வார்த்தைகளை அங்கே திணித்து அந்த பாடலை பயன்படுத்தினார். So all their songs were actually secular music. எனவே அவர்களுடைய எல்லா விதமான ஆராதனை பாடல்கள் உலகத்தார்கள் பாடுகிற சினிமா பாட்டோட மெட்டில் இருக்கும். For example, உதாரணமாக நாளை நமதே அப்படின்னு ஒரு பாட்டு வந்துருச்சுன்னா எல்லாம் படிக்கிறோம் எல்லா வீட்லயும் படிக்குது. நாளை நமதே பாட்டு எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பாடுறாங்க. வில்லியம் பூத் என்ன தெரியுமா செய்வாரு? இயேசு நமக்கே, இந்த இயேசு நமக்கே மாத்திடுவாரு. அவர் இந்த பாட்டெல்லாம் சினிமா பாட்டு அப்படியே ராகத்தை வார்த்தையை மாத்தி பாடுவார். எதுக்கு கையில சரி, ஓகே, சோ மாத்திடுவாரு. ஓகே, so that attracted a lot of people. எனவே இந்த விதமான ராகங்கள் பாடல்கள் ஜனங்களை அதிகமாக கவர ஆரம்பித்தது. But there were a lot of Christians who were against it. ஆனாலும் கூட அதிகமான கிறிஸ்தவர்கள் இதற்கு விரோதமாக எழும்ப ஆரம்பித்தார்கள். They said, how can you use secular music to sing Christian songs? அவர்கள் எல்லாம் குறை பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி ஒரு சினிமா பாட்டு ராகத்தை எடுத்து நீ ஆண்டவர் பாட்டு பாடுற அப்படின்னு சொன்னாங்க. This is what he said. இது அவர் இப்படியாக பதில் சொன்னார். Secular music? Question. உலக பிரகாரமான பாடல், do you say it belongs to the devil? அவர் கேட்டார், இந்த உலக பாடல் பிசாசுக்கு உரியதா என்று கேட்டார். Does it really belong to the devil? அது உண்மையிலே பிசாசுக்கு சொந்தமான பாட்டா? Well, if it is, அப்படி அது ஒரு கால பிசாசுக்கு சொந்தமாய், I will plunder him. நான் அவனை உருள பண்ணுவேன். He has no right over a single note of music in this world. இந்த பிசாசானவனுக்கு இசையில இருக்கிற ஒரு துளி நோட்டுக்கு கூட அவனுக்கு அதிகாரம் இல்லை. If he takes it, I will take it back. அவன் அதை எடுத்தால் நான் அவனிடத்திலிருந்து பிடுங்கிக் கொள்வேன். And I will use it for the glory of my God. எல்லா இசையும் தேவனுடைய மகிமைக்கு என்று That is the spirit William Booth had. இப்படிப்பட்ட ஒரு ஆவி தான் வில்லியம் பூத்திடம் இருந்தது. He also said, அவர் அதே நேரத்தில் சொன்னார், while women weep, ஒரு பெண் புலம்பி அழும் பொழுது, பொம்பளைகள் கழுதுக்கு அழுவும் பொழுது, பெண்கள் புலம்பி அழும் பொழுது, I will fight. அவர்களுக்காக நான் யுத்தம் செய்வேன். When little children go hungry, சின்ன பிள்ளைகள் பசியால் வாடும் பொழுது, I will fight. நான் அவர்களுக்காக யுத்தம் செய்வேன். When men go into prison, ஆண்கள் சிறைச்சாலைக்கு போகும் பொழுது, in and out, உள்ளே வெளியே என்று போய் கொண்டு வந்து, I will fight. அவர்களுக்காக நான் யுத்தம் செய்வேன். If there is one drunkard left in England, I will fight. இங்கிலாந்திலே ஒரு குடிகாரன் கைவிடப்பட்டால் அவனுக்காக நான் யுத்தம் செய்வேன். While there is a poor lost girl in the street, I will fight.
தெருவில ஒரு ஏழை பெண் கைவிடப்பட்டால் அவளுக்காக நான் யுத்தம் செய்வேன். If there remains one dark soul without the light of God, I will fight. I will fight. I will fight to the end. பட்டணத்திலே கைவிடப்பட்டு இருளில் இருக்கிற ஒரு ஆத்துமா இருக்குமானால் தேவன் இல்லாமல் அந்த ஆத்துமாவிற்காக நான் தொடர்ந்து நான் யுத்தம் செய்வேன். So that was the spirit of this William Booth. இந்த வில்லியம் பூத்தினுடைய இப்படிப்பட்ட ஒரு வல்லமையான ஆவிதான் அவரிடத்தில் இருந்தது. That is இருந்தது. the same spirit that you and I must have. அப்படிப்பட்ட ஒரு ஆவியின் அபிஷேகம் தான் நமக்குள்ள இருக்க Because the வேண்டும். alarm is sounding. காரணம் எச்சரிக்கையின் பூரிகை ஒலிக்கப்பட்டு விட்டது. Some worthless locust is eating your job. சில வீணான வெட்டுக்கிளிகள் உங்களுடைய வேலையை அரித்துக் கொண்டிருக்கிறது. Some worthless locust is eating your family. சில வீணா போன வெட்டுக்கிளிகள் உங்களுடைய வேலை குடும்பங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. They are eating your parents, they are eating your children, they are eating your husband, they are eating your wife. அவர்கள் இந்த வெட்டுக்கிளி உங்களுக்கு பெற்றோர்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது, குடும்பத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. So you and I must have the spirit of William Booth. எனவே உங்களுக்கும் எனக்கு இந்த வில்லியம் பூத்தை போல யுத்தம் செய்கிற அந்த ஆவி இருக்க வேண்டும். As long as there is one little locust, I will fight. ஒரு வெட்டுக்கிளி கூட இருந்தாலும் கூட அதற்காக நான் யுத்தம் செய்வேன். Because the alarm is sounding. காரணம் எச்சரிக்கையின் ஒலி ஒலிக்கப்பட்டது. Let go this வெட்டுக்கிளி, this locust, that வெட்டுக்கிளி will eat me. இந்த வெட்டுக்கிளை சும்மா விட்டு விட்டால் இது எல்லாத்தையும் சாப்பிட்டு அழித்துவிடும். So we will fight. நாம் தொடர்ந்து யுத்தம் செய்வோம். Let us change our schedule, our lifestyle. நம்முடைய வாழ்க்கை தரத்தை, நம்முடைய வாழ்க்கை காரியங்களை நாம் மாற்ற வேண்டும். Let go of anything that is worthless. நமக்கு தேவையில்லாத எல்லா காரியங்களும் கைவிட வேண்டும். Declare a time of prayer and fast. நம்முடைய ஜெப நேரத்தை, உபவாச நேரத்தை நாம் அறிக்கையிட வேண்டும். It's time to fight the enemy. நாம் எதிராளியை எதிர்த்து யுத்தம் செய்கிற நேரம். Amen. Amen. Let's pray. ஜெபிப்போம். Father, we thank you and we praise you. You gave the secret to Moses, O Lord. The 5 sounding trumpets, O Lord. Every sound had a reason, a purpose. ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஆண்டவரே ஒரு நோக்கம் இருந்தது. And when the alarm was sounded, O Father, the people got to move forward and fight. And now, O Father, in Jesus' name we pray. In Jesus' name we ask, O Lord, that we will be a people who will respond to the sound of alarm of the trumpet. ஆண்டவரே, இந்த பூரிக்கையோடைய எச்சரிக்கையின் சத்தத்துக்கு நாங்கள் மறுமொழி தெரிவிக்கிற ஜனங்களாக வாழ நீர் கிருபை செய்யும் சுவாமி. யோவேல் காலங்களிலே வெட்டுக்கிளிகள் ஆண்டவரே எவ்வளவு சேதங்களை கொண்டு வந்து பூரிக்கை ஆண்டவரே எச்சரிக்கை சத்தமிட்டு யோவேல் காலங்களிலே தேசம் காப்பாற்றப்பட்டது போல பிதாவே, எங்கள் காலங்களிலும் சுவாமி எச்சரிக்கையின் பூரிக்கை சத்தமிடும் பொழுது எங்கள் தேசம், எங்களுடைய சபை, எங்களுடைய குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. Father, we thank you, Lord, for speaking to us through Moses and through Joel, O Father. When the alarm is sounded, O Lord, we cannot go on living as we are living now. Something got to change. Even, O Father, the bridegroom and the bridesmaid must leave their chambers and come and fast and pray, because an unknown enemy has come into the house. An unknown enemy has come into the land. An unknown enemy has come into the church, O Father. Lord, we pray, give us the wisdom. Give us the same energy and the power that William Booth carried, O Father. As long as there is one grasshopper in this land, I will fight. I will fight. I will fight to the very end. ஆண்டவரே, கடைசியா ஒரு வெட்டுக்கிளி இருந்தால் கூட நான் யுத்தம் செய்வேன் என்று வில்லியம் பூத் சொன்னாரே பிதா, அதே போல உள்ள இருதயம் எங்களுக்கு தாரும் சுவாமி. சிங்கத்தின் ஆவியை எங்களுக்கு ஊற்றுகிறார். நாய்களை விரட்ட வேண்டும், பிசாசுகள் ஓட வேண்டும், நோய்கள் சுகமாக வேண்டும், ஜனங்கள் விடுதலையாக வேண்டும், செத்தவன் உயிரோடு எழுப்ப வேண்டும். ஆவியை எங்கள் மேல் ஊற்றி நடத்துகிறார். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த வேளையில் அன்பானவர்களை நாம் நற்கருணை எடுக்க போகிறோம். You want to partake in the Holy Communion. As we partake in this meal, why don't you commit yourself? உங்களை அப்படியே ஒப்புக் கொடுங்க, அப்படியே கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மாறட்டும் சுவாமி. வெட்டுக்குடி தின்று கொண்டு இருக்கிறதை நான் பார்த்துக் கொண்டு இருக்க மாட்டேன் சுவாமி. நான் சண்டையில் யுத்தம் செய்வேன். Why not you make a covenant with your own self?
Lord, I want to spread a brilliant word. Father, when the grasshopper or the locust is eating away my blessings, I will not sit down and lose everything, Lord. I will not lose my parents. I will not lose my children. I will not lose my brother. I'm not going to lose my sister, Father. I'm not going to lose my wife, or I'm not going to lose my husband. I'm not going to lose any blessing that you have blessed me with to the stupid grasshopper, Father. I'm going to fight, oh Lord. I'm going to fight. யுத்தம் செய்ய போகிறேன். உடன்படிக்கையோடு அன்பானவர்களே, பங்கில பங்கு பெறுகிற கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். ஆண்டவர் சொல்லியா 1 யோவான் 4:4. 1 John 4:4 he promises, he who is with you is greater than he who is in the world. உலகத்தில் இருப்பவனிலும் நம்மில் இருப்பவர் பெரியவர். He has equipped us to fight any grasshopper, any locust. நம்மை எந்த வெட்டுக்கிளியையும் நாசமாக்குவதற்கு தகுதிப்படுத்தியிருக்கிறார். பயப்படாத ஒன்றை தான் மிக்ஸ் ஆகிருக்கு. பவரான கெமிக்கல் ஒன்றை தான் இருக்குது. எந்த வெட்டுக்கிளியும் உன்னை நாசமாக்க முடியாது. உன்னை கண்டு வெட்டுக்கிளி தான் பயப்படுது. Only the grasshopper, the locust must be scared of. Don't worry. Don't you ever worry. The Lord is with us. He will never let us go. We are more than conquerors through Him who loved us, the Bible says in Romans 8:1. நம்மை நேசிக்கிறவர் மூலியமாக முற்றும் ஜெயமுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று ரோமர் 8:1 சொல்லுகிறது. பயப்படாத அன்பானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் ஜெயிப்போம். தலையாகவும் பாழாக மாட்டோம். We will be the head and never be the tail. We will never lose an inch to the locust. ஒரு சின்ன இடத்தை கூட வெட்டுக்கிளிக்கு நாம் விட போறது கிடையாது. உடன்படிக்கையோடு, நம்பிக்கையோடு, நிச்சயத்தோடு இந்த பந்தியிலே பங்கு பெறும்படி நான் உங்களை அழைக்கிறேன். I invite you to partake in this meal with this covenant, with this hope and with this confidence, knowing fully well that God is with us, and God who is with us is also for us. நம்மோடு இருக்கிற தெய்வம் நமக்காக தான் இருக்கிறார் என்பதையும் மறந்துடாதீங்க.